ஹாய் ஹலோ வெல்கம் டு த சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காண்டாக்டில் ஒரு நம்பர் சேவ் பண்ணும்பொழுது அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ்லாம் எப்படி சேர்த்துக்கிறது, அவங்களோட ஃபோன் பண்ணியில் அவங்களோட ஃபோட்டோ வர மாதிரி தனியாக அவங்களுக்குன்னு தனி ரிங்டோன், அவங்களோட மெயில் ஐடி, மற்ற டீட்டெயில்ஸ் 2-3 நம்பர் வச்சுருப்பாங்க. அதை எப்படி ஒரே நம்பரில் காண்டாக்டில் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். காண்டாக்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு டாப் கார்னரில் இருக்க ப்ளஸ் குறியை கிளிக் பண்ணி அப்படின்னா சேவ் காண்டாக்ட் டூன்னு வரும். அதில் ஃபோனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நேம் ஆர்கின்னு கொடுத்துடலாம், ஆர்கிஆர்னு கொடுத்துடலாம். மொபைல் நம்பர் என்ன நம்பர் கொடுக்கணுமோ அந்த நம்பரை கொடுத்துடலாம். ஹோம் வீட்டு வரும். வீட்டில் ஒரு ஃபோன் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஃபோன் நம்பர் இருக்குன்னா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துடலாம். பர்த்டே டேட் ஏதாவது கிளிக் பண்ணிட்டு பர்த்டே ரிமெம்பர் அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடி பர்த்டேவுக்கு முன்னாடி அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஓகே பண்ணிட்டு ரிங்டோன் போய்ட்டு ஃபோன் ரிங்டோனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே டாப்பில் கஸ்டமர் ரிங்டோன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரு சாங் சூஸ் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது குரூப் வேணும் அப்படின்னா விஐபி, ஸ்கூல், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே பண்ணிட்டு இப்போ காண்டாக்டுக்கு செலக்ட் ஃபோட்டோ ஃப்ரம் த ஆல்பம் அதை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு தேவையான சைஸில் வச்சு பெருசு பண்ணி ஓகே பண்ணிடுங்க. ஓகே பண்ணி டன் கொடுத்துட்டோம்னா இந்த நம்பர் இப்போ சேவ் ஆயிடுச்சு. இப்போது ஆர்கேருங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.